Rama, Hare Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Hare Rama Rama, Hare Hare. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம லைட் ஆஃப் பாகவதா பார்த்துட்டு இருக்கோம் பகா நடன கிரகத்துல. இன்னைக்கு நம்ம 48th verse பார்க்கணும். அதுக்கு முன்னாடி 38ல என்ன பார்த்தோம் அப்படின்னு ஒரு ரீக்கா பார்த்துடலாம். இது பிரபுபாதா அவங்களோட ஒரு மிக உன்னதமான படைப்பு. இந்த இது ஜப்பான்ல வந்துட்டு ஒரு கான்ஃபரன்ஸ்ல அவங்க வந்து இதை சப்மிட் பண்ணணுன்றதுக்காக அந்த ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்மளோட ஃபிலாசபியை நேச்சருக்கு ரிலேட்டடா அவங்க கொண்டு வந்தாங்க அப்படின்றத பார்க்குறோம். அதுல மெயினா நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்மளோட அந்த ப்ரீச்சிங் இருக்கணும் அப்படின்றதுதான். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இயற்கைக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்துட்டு சொல்லியிருக்காங்க பாருங்க ஃபிலாசபியை. நான் அவங்களுக்குலாம் நேச்சர் பிடிக்கணும், அதுதான் நம்ம லைஃப் லெசனாக நம்ம லேர்ன் பண்றோம். அதுக்கப்புறம் இந்த வேர்சஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம லேர்ன் பண்றோம். ரொம்ப இனிமையான டாபிக். அந்த வகையில் நம்ம வந்து 39 வரைக்கும் பார்த்துருக்கோம். இது வரைக்கும் வேர்சஸ் 39ல என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஹியூமன் பீயிங் நம்மலாம் இல்யூஷன்ல இருக்கோம். மைண்டு பாடி இதையே சோலா நினைச்சிட்டு இருக்கோம். எப்பயுமே நம்ம சரீரத்தையே பிரதானமா நம்ம நினைக்கிறதுனால நம்ம எப்பயுமே அன்ஹாப்பியா இருக்கோம் அப்படின்றதுதான் இல்லைங்களா. அது வந்து நம்மளுக்கு இந்த கோடை வெயில் மாதிரி தகிக்குது. கஷ்டங்கள், அந்த 3 fold மிசரிஸும், பர்த், டெத், ஓல்டேஜ், டிசீஸ், அந்த 4 விஷயங்களும் நம்மளுக்கு எப்பயுமே சிரமம் தான் இல்லையா. எல்லா ஜீவராசிகளுக்குமே அது சிரமமான ஒரு விஷயம்தான். அது வந்து தகிக்கிற கோடை வெயில் மாதிரி. அது எதனால ஏற்படுதுன்னா, நம்மளோட நம்ம வந்து சரீரமே பிரதானம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். சோல் அப்படின்றதே அதாவது சரீரம் வேறு ஆத்மா வேறு அப்படின்றதெல்லாம் தெரியாம சரீரத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வாழும்போது அந்த மாதிரி நம்ம அன்ஹாப்பி. ஏன்னா டெம்பரவரியான விஷயங்களை நம்ம எவ்வளவு நம்மள சந்தோஷப்படுத்திக்க முயற்சித்தாலும் அது நிலையா இருக்காது இல்ல, அந்த சந்தோஷம் அதேதான். அப்ப அதே சேம் லிவிங் பீயிங்ஸ் பகவானுக்கு பக்தி பண்ண ஆரம்பிக்கும் போது, நம்ம சுப்ரீம் பர்சனல் காட் கிருஷ்ணாவுக்கு பக்தி பண்ணும்போது அவங்க லைஃப் வந்து எப்படி இருக்குன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லா சந்தோஷமா இருக்கு. எந்த கஷ்டமும் இல்லை. ஏன்னா இந்த 3 fold மிசரிஸ் கிடையாது. அதிபூத்த, அதிதெய்வ, அதி ஆத்மா, அதுக்கப்புறம் பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், இந்த 4 கஷ்டமும் கிடையாது பகவானோட லோக்கத்துல. எப்பயுமே பகவானுக்கு நித்தியப்படி சேவை. ஏன்னா பகவான் நித்தியம், ஆத்மா நித்தியம், பக்தி நித்தியம், இது எல்லாமே பெர்மனன்ட். அப்ப அது எப்படி இருக்கு? ஏன்னா ஹியூமனோட ஒரு லிவிங் என்டிட்டிக்கு என்ன தேவைன்னா அன்பா இருக்கணும், யாராவது கேரிங்கா இருக்கணும் இல்லையா. நம்ம யார்கிட்ட அன்பை வெளிப்படுத்துவோம், கேரிங்கை வெளிப்படுத்துவோம். அது மாதிரி நம்ம கிட்ட யாராவது அன்பையும் கேரிங்கை வெளிப்படுத்தினா ஹாப்பியா இருப்போம் நம்ம லைஃப்ல. அப்ப அந்த ஒரு நிலையில நம்ம யாருக்கு பண்றோம்? இதெல்லாம் டெம்பரவரி இல்லையா, இந்த நம்மளை சுத்தி உள்ள விஷயங்கள். அதுல நம்ம அந்த அன்பையும் கேரிங்கும் வெளிப்படுத்தும் போது அது நிரந்தரம் இல்லாதனால நம்மளுக்கு அன்ஹாப்பி ஆகுது. ஆனா பகவானுக்கு பண்ணும்போது அது வந்து நிரந்தரமான ஹாப்பினஸ் கொடுக்குதுன்றத பாக்குறோம் இல்லைங்களா. அப்ப அதுதான். இப்ப இந்த மாதிரி பகவான் என்ன பண்றாங்க அப்படின்னா, நிறைய அவதாரங்கள்லாம் எடுக்கிறாங்க. எதுக்காகனா நமக்கெல்லாம் இந்த தாத்பரியம் புரியணும். சரீரமே வாழ்க்கை இல்ல, சோல் ஆத்மா நித்தியமானது, அதுக்கு பக்தி அவசியம் அப்படின்றத நமக்கெல்லாம் வெளிப்படுத்தி நம்மள திரும்ப அவங்க லோக்கத்துக்கு கூப்பிடணும் இல்லையா. அதனாலதான் அவங்க டிசெண்ட் ஆகுறாங்கன்றத பாக்குறோம். அதனாலதான் நம்மளுக்கு அந்த நாலேஜ் வேணும் இல்ல. இப்ப இது எவ்வளவு கஷ்டமோ எதனால நாலேஜ் இல்லை. அப்ப அந்த நாலேஜை தான் நமக்கு கொடுக்குறாங்க. பகவத்கீதை அப்படின்னு நமக்கு கொடுக்குறாங்க. அதனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம எல்லாருமே என்ன பகவத்கீதையில கடைசி ஸ்லோகமே என்ன, அது கடைசி சாப்டர்ல வர 18.66 ஸ்லோகமே சர்வதர்மான் பரிதேக்ஷ இல்லைங்களா. அதுதான் மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் பார்ட்டும் கூட. 9th சாப்டர் எல்லாமே பகவத்கீதையில எல்லாமே முக்கியமான சரணாகதி நம்மளுக்கு தெரியணும். எல்லாத்தையும் நம்ம விட்டுட்டு பகவான்கிட்ட மட்டும் சரணாகதி பண்ணணும் அப்படின்னு. அதுதான் நமக்கு எல்லா விஷயங்களும் நமக்கு பகவத்கீதையில் நம்மளுக்கு அந்த சரணாகதி, அந்த கான்ஃபிடென்ஷியல் பார்ட் வந்து நம்மளுக்கு தெரிய வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப இதெல்லாம் வந்து தியரட்டிக்கலா பார்த்தாச்சு. ப்ராக்டிக்கலா இது எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா,
நம்ம வந்து ஒரு உன்னதமான ஒரு டிவோட்டி பார்க்கணும்னா விருந்தாவன் கோபிஸ், சரிங்களா? அவங்கதான் விருந்தாவன்ல இருக்கிற கோபிஸ் தான். அவங்கதான் இருக்கிறதுலயே ரொம்ப சிறந்த டிவோட்டிஸ். பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுல ரொம்ப உயர்ந்தவங்க. அவங்களாம் எட்டர்னல் கான்செப்ட்ஸ் ஆஃப் லார்ட். அவங்களாம் எப்படி இருந்தாங்க அப்படின்னா, பகவான் அவங்க கூட இருக்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. அதே அவங்கள விட்டு பிரிஞ்சிருக்காங்க பகவான் அப்படின்னா, அவங்க வந்து ரொம்ப அந்த செப்பரேஷன் வந்து அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா? அந்த சேர்ந்து இருக்கிறது, பிரிஞ்சு இருக்கிறது, ரெண்டுமே வந்துட்டு என்னன்னா அது வந்துட்டு டிவோஷனல் சர்வீஸ்ல தான் வரும். ரெண்டுமே டிரான்ஸ்ஜெண்டரலா தான் இருக்கும். ஆனா அந்த பிரிஞ்சு இருக்கிறதுன்றது இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப சிரமமா இருக்கும் டிவோட்டிஸ்க்கு. அதுல ரொம்ப இன்டென்ஸா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பகவான்கிட்ட பக்தி பண்ண ஆரம்பிப்பாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரிதான் பகவான் தன் கூட இல்லாதப்ப இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா வந்து சஃபர் அந்த ஒரு நிமிஷம் பகவான் தன் கண்ணிலேருந்து மறைஞ்சிட்டாங்க. ஏன்னா அவங்க பிரம்மாவை கூட திட்டினாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம்ல. என்ன மாதிரி கிரியேஷன் பண்ணிருக்கீங்க? கிருஷ்ணா காலையில மாடு மேய்க்க போறாங்க, திரும்ப சாயந்தரம் தான் வராங்க. அப்ப வரப்ப அவங்கள பாக்குற அந்த கொஞ்ச நேரத்துல கூட இந்த இமைகள் வந்து கண்ணை மறைக்குதே, அவங்கள பார்க்க முடியாம. என்ன மாதிரி கிரியேஷன் பிரம்மா பண்ணிருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்கன்றத பாக்குறோம்ல. சோ அந்த மாதிரி அவங்களுக்கு இந்த இமை பொழுது கூட என்னது கிருஷ்ணா வந்துட்டு பார்க்காம இருக்கக்கூடாது, அவங்க கிட்டயே இருக்கணும் அப்படின்ற ஆசை. அதனாலதான் அவங்களை வந்து ரொம்ப உயர்ந்த ஒரு டிவோட்டிஸா நம்ம பாக்குறோம். இருக்கலே மிக உயர்ந்தவங்க அப்படின்றது, ஓகேங்களா? சோ அவங்க வந்து டெரிபிளி சஃபர் த செப்பரேஷன் ஆஃப் லார்ட் கிருஷ்ணா அப்படின்றத பாக்குறோம், சரிங்களா? அப்ப அந்த absence from their presence for his engagement in tending the cows in the forest அப்படின்றத பாக்குறோம். ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. அப்ப டியூரிங் த ஆப்சன்ஸ் ஆஃப் கிருஷ்ணா த என்டையர் டே அவங்களுக்குலாம் எப்படி இருக்குன்னா அந்த ஹாட் இது அந்த ஹாட் டேஸ், அதாவது இந்த சம்மர்ல இருக்கிற ஹாட் டே மாதிரி இருக்கு, சரிங்களா? த லார்ட் so much appreciated this natural feeling of the gopis and that he declares his inability to repay their intense love. Lord Chaitanya also recommended the feeling of gopis as the highest mode of worship அப்படின்றத பாக்குறோம், சரிங்களா? பகவானை பிரிஞ்சு இருக்கிறது, அவங்களோட வந்துட்டு பக்தியில இருக்கிறது எல்லாமே அதான் இருக்குல்ல ஹையஸ்ட் மோட் ஆஃப் வர்ஷிப்னு பாக்குறோம், சரிங்களா? அந்த வகையில நம்மளாலே என்ன பண்ண முடியும்னா எலிவேட் பண்ணிக்க முடியும் அப்படின்றாங்க பக்தி யோகம் மூலியமா. அப்ப நமக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம் இதுல இருந்து, இல்லைங்களா? பக்தியோ இப்ப கோபிஸ் தான் ரொம்ப வேண்டாங்கன்னு பாக்குறோம். அவங்க அளவுக்கு நம்மளால பக்தி பண்ண முடியும் அப்படின்றதையும் ஒரு முடியாது, பட் ஆனா ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றாங்க நம்பிக்கை கொடுக்குறாங்க. எப்படி பண்ணலாம் அப்படின்னா நம்ம பக்தி யோகத்தை ரெகுலரா நம்ம பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. தட் இஸ் த சிங்கிள் குவாலிஃபிகேஷன் பை விச் கண்டிஷன் சோல் இஸ் அலோவ் டு ரீஎன்டர் த எட்டர்னல் லைஃப் ஆஃப் பிளிஸ் இன் த கிங்டம் ஆஃப் காட். அப்ப இது ஒன்னே ஒண்ணு குவாலிஃபிகேஷன் தான் இருக்கணும். நம்ம எல்லாரும் பக்தி யோகத்துல நல்லபடியா இருக்கணும். அது ஆரம்ப நிலையில சாதனா பக்தி, அப்புறம் அது அப்படி என்னாகும்னா பிரேம பக்திக்கு நம்ம வந்துருவோம், சரிங்களா? அதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறது. அது ஒண்ணு இருந்ததுனாலே போதும், நம்ம பகவான் லோகத்தை அடைஞ்சிட முடியும். The threefold miseries of material existence at once nullified. அப்ப நம்ம கிட்ட அந்த கஷ்டங்கள் எல்லாமே நம்மளை விட்டு விலகிடும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்ம ஆத்ம நிலையிலிருந்து கிருஷ்ணாவுக்கு நல்லபடியா பக்தி பண்ணணும் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம். இன்னைக்கான ஸ்லோகம் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரண் வாசிச்சிடலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷரோன்மிலிதம் येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरुं श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादां सहन ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुपश्य कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिने ते नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे
निर्विशेष शून्यवादी पश्यत्य देशतारिणी। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. டெக்ஸ்ட் 40 நம்ம இப்ப பார்க்க போறோம். யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் வாசிக்கட்டுமா? மாதாஜி வாசிச்சுக்கிடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே. Text 40. In the clear autumn sky, the twinkling stars appear brighter and brighter, just like a transcendentalist clear vision of the purpose of the Vedas. It is said that the import of the Vedas become clear to one who is not only sincere devotee of the Lord, but also a sincere servitor of the spiritual master. The spiritual master knows the purpose of the Vedas, practices is personally, and teaches the disciple of the true light of the Vedas. The supreme spiritual master, Lord Sri Krishna, teaches us the import of the Vedas in the following verse of Bhagavad Gita 15.16. Tvam imo purusho loke ksharak shakshara evacha ksharas sarvani bhutani kudasto kshara uchyate. The Lord says that in the Vedas it is mentioned that there are two kinds of living beings called the fallible and the infallible. Those living beings who are materially engaged are all fallible, whereas those who are not conditioned and who are eternally situated in the spiritual realm are called akshara or infallible. The Lord then says, Uttama Purushastva Anyaha Paramatmedi Utra Udantra Yodo Trayadam Dasya Vibharte Audaya Tashvata. Besides these two, there is a greatest living personally, the Lord himself, who has entered into these words and is maintaining the Bhagavad Gita 15.17. வாசிக்கிட்டோம் மாதாஜி. சிரமமா இருக்குங்களா உங்களுக்கு? ஸ்கிரீன் தெரியுதுங்களா? இது கொஞ்சம் யோ லோகத்ரயம் அவிஷ்ய விபர்த்தவ்யய ஈஸ்வரஹ. கரெக்டா மாதாஜி? இங்க பாருங்க மாதாஜி. இங்க இஸ்மாத் க்ஷரம் அதிதோ அக்ஷராத். நான் இந்த ஸ்லோகம் அக்ஷராத் அபி அதிதோஹம் அக்ஷரோஸ்மி லோகே வேதேச்ச பிரதீத புருஷோத்தமஹ. தெரியுதுங்களா மாதாஜி? தெரியுதுங்களா உங்களுக்கு? தெரியுது மாதாஜி. எழுத்து போன்ல கொஞ்சம் பொடிசா இருக்கு. போன் வச்சு ஆமா, போன்ல நான் வாசிச்சிரேன் மாதாஜி. புரியுது. அதனாலதான் உங்களுக்கு கிளாரிட்டி கொஞ்சம் வாசிக்கட்டுமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தமிழ்ல வாசிக்கிறேன் மாதாஜி. மேலும் நான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவர்கள் அனைவருக்கும் அப்பாற்பட்டவர் என்பதால் தவறில்லாதவர்கள் கூட நான் எல்லா வேதங்களிலும் சரித்திரங்களிலும், அதாவது புராணங்கள், மகாபாரதம், ராமாயணம் முதலியன முழு முதற் கடவுளாக அறியப்படுகிறேன். பகவத்கீதை 15.17 to 18.
வேதங்களின் இறக்குமதி இன்னும் தெளிவாக ஸ்ரீமத் பாகவதத்தில் விளக்கப்பட்டுள்ளது. வேத இலக்கியங்களின் முடிவு என்னவென்றால், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே முதன்மையான இறைவன் மற்றும் எல்லா காரணங்களுக்கும் காரணம். அவர் ஷியாம சுந்தரராக தனது நித்திய இரு கரங்களை கொண்டவர். மிக அழகான இளைஞரை போன்ற அம்சங்களை கொண்டவர். அதுவே கடவுளை பற்றிய வேதங்களின் தொகையும் பொருளும் ஆகும். கடவுள் ஒருவரே, ஆனால் விடுவிக்கப்பட்ட மற்றும் நிபந்தனைக்குட்பட்டவை உட்பட உயிர்கள் பல மற்றும் பல நிலைகளை கொண்டுள்ளன. ஜீவராசிகள் ஒருபோதும் கடவுளுக்கு சமமானவர்கள் அல்ல, ஆனால் அவை இறைவனின் பாகங்களாகவும் அதாவது பின்ன பாகங்களை அப்படி எழுதியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பின்ன பாகங்களாகவும் என்றென்றும் அவருடைய சேவகர்கள். ஜீவராசிகள் தனது சாதாரணமாக அவர்களுடைய சேவகர்களாக இருக்கும்போது அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இல்லையெனில் அவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியற்றவர்களே. அதுவே வேத முடிவு. ஹரே கிருஷ்ணா. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சிரமப்பட்டிருக்காங்க மல்லிகா மாதாஜி, மொபைல்ல படிச்சதுனால. தேங்க்யூ மாதாஜி. மொபைல்ல எழுத்து பொடுசா இருக்கு ரொம்ப. ஹரே கிருஷ்ணா. இருந்தாலும் ட்ரை பண்ணி படிச்சிருக்கீங்க. பிரணாம்ஸ் மாதாஜி. சபிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம இங்க என்ன பாக்குறோம்னா, இப்ப லாஸ்ட் ஸ்லோகம் பார்த்தோம். தேடி இப்ப புஸ்தகமே கிடைச்சிருச்சு. கிடைச்சிருச்சுங்களா? ஹரிபோல். இங்கிலீஷ்ல தான் கிடைச்சது. அவங்க எல்லாம் இங்கிலீஷ் தானே படிப்பாங்க, வாங்கி வச்சிருந்திருக்காங்க. என்ன பேர் மாதாஜி இந்த புக்குக்கு? லைட்டா பாகவதா தான் அதுக்கும் அதேதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இதுலயே நம்ம பார்த்துட்டோம், சோல் வந்து அன்ஹாப்பியா இருக்குன்னா சரீரமே பிரதானம் வாழ்ந்தா அன்ஹாப்பி. அதே வந்து பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபட்டு நம்ம வாழ்ந்தோம்னா ஹாப்பியா இருப்போம். நம்ம இதைதான் பகவத்கீதையில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். என்ன அப்படின்னா, நம்ம பகவான்கிட்ட கம்ப்ளீட்டா நம்மள சரணாகதி பண்ணிக்கணும்னு. அல்ல விருந்தாவன் கோபிஸ் தான் இருக்கிறதுலே மோஸ்ட் எக்ஸால்டட் கோபிஸ் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவங்க அளவுக்கு நம்ம கண்டிப்பா வர்றது ரொம்ப ரொம்ப சிரமம் ஆஸ் அ ஃபாலன் சோல்ஸ். ஆனா பக்தி யோகத்தை நம்ம ரெகுலரா பிராக்டிஸ் பண்ணோம்னா நம்மளால கண்டிப்பா பக்தியில முன்னேற்றம் அடைய முடியும் அப்படின்றத பார்த்துட்டோம் இல்லைங்களா இதுல. அப்போ நம்ம வந்துட்டு இந்த பக்தியில ஈடுபடும் போது நம்மளுக்கு இந்த சிரமங்கள் எல்லாமே நம்மளை விட்டு விலகிடும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஸோ இந்த ரெகுலர் பிராக்டிஸ்ன்னு பாக்குறோம்ல, பக்தி யோகம், அதுதான் அடுத்ததுக்கு வந்து கனெக்ட் ஆகுது. சரிங்களா? அப்ப நம்ம இங்க அதெல்லாம் பாக்குறோம். என்னன்னா மெயினா வந்து 15th சாப்டர்ல ரெஃபரன்ஸ் ஸ்லோகங்களோட இந்த ஸ்லோகத்தை இந்த வேர்ஸ் நம்ம பாக்குறோம். 15th ஸ்லோகம் வந்து புருஷோத்தம யோகம் பகவத்கீதையில. சரிங்களா? அப்ப அதுல என்னென்னலாம் இருக்குன்றதை நம்ம பாக்குறோம். இப்போ வேதத்துல வந்து நம்மளுக்கு என்ன ரொம்ப தெளிவா கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு நம்ம பகவானுக்கு ரொம்ப சின்சியரான டிவோட்டிஸா இருந்தா மட்டும் போதுமா அப்படின்னா அது மட்டும் பத்தாது. நம்ம பகவானுக்கு எப்பயுமே இது ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ்க்கும் நம்ம எப்பயுமே நல்லபடியா சேவை செய்யணும். வாணி சேவா, வாப்பு சேவா ரெண்டுமே சேர்ந்து பண்ணா ரொம்ப உத்தமம். அப்படி வாப்பு சேவா கிடைக்கலன்னா வாணி சேவாவை அவசியம் நம்ம எல்லாரும் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட கைடன்ஸ்ல, ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல பார்த்தோம் ரெகுலர் பிராக்டிஸ் ஆஃப் பக்தி யோகா அப்படின்றது. அப்ப அந்த பிராக்டிஸ் என்ன பண்ணணுன்றதே நம்மளுக்கு யார் தான் சொல்லி தருவாங்க? ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் தான் இல்லைங்களா? அதனாலதான் எப்பயுமே நம்மளுக்கு வாழ்க்கையில ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் அவசியம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப அந்த மாதிரி அவங்க சொல்ல நம்ம அவங்களோட சேவைகள்ல வாணி வாப்பு சேவால நம்ம வந்து ஈடுபடும் போது நம்ம வந்துட்டு ரொம்ப அந்த வேதம் நமக்கு கொடுக்குற அந்த விஷயத்தை நம்ம சரிவர நம்ம செய்யறோம்னு அர்த்தம். அதாவது பகவானுக்கும் பக்தி பண்ணணும். அந்த பக்தியை நம்ம எப்படி பண்ணணும்னா ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட கைடன்ஸ்ல பண்ணணும். அதுதான். அப்ப இந்த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் நோஸ் த பர்பஸ் ஆஃப் வேதாஸ். இப்ப நம்மளுக்கு அவங்க கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னும் போது ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் வேதத்தை நல்லபடியா தெரிஞ்சவங்களா இருக்கணும், அதை ப்ராக்டிக்கலா அவங்க ஃபாலோ பண்றவங்களா இருக்கணும். அப்புறம் அவங்க என்ன பண்ணணும், டிசிபிளுக்கு அவங்க டீச் பண்றவங்களா இருக்கணும் இல்லைங்களா? அப்ப ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் இந்த சுப்ரீம் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் சைத்திய குரு அப்படின்னு சொல்லுவாங்க. யாருன்னா பகவான் தான் இல்லைங்களா? எப்பயுமே இதயத்திலேயே அப்படியே விட்னஸா இருந்துட்டே இருப்பாங்க. எப்ப என் பக்கம் வர அப்படின்னு பார்த்துக்கிட்டே இல்லைங்களா? பகவான் இதயத்துல எப்பயுமே பரமாத்மாவா இருக்காங்க. அந்த 2 குருவியை தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு குருவி வந்து எப்பயுமே பரபரப்பா இந்த ஜட உலக சந்தோஷங்களை அனுபவிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்கும். அதே இன்னொரு குருவி வந்து அந்த பழங்களை எடுத்துக்கிற அந்த பேர்டை பார்த்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? விட்னஸா இருக்கும். அந்த பரபரப்பா பழங்களை உண்றதுதான் அந்த லிவிங் என்டிட்டி. மெட்டீரியல் விஷயங்களை ஈடுபடுறது. பகவான் தான் நம்மளுக்கு விட்னஸா இருக்காங்க அப்படின்றத பார்க்கணும்.
அப்ப நம்ம வந்து எங்கேயோ எப்படியோ ஒரு சுக்ரிதி கிடைச்சு டிவோட்டிஸ்க்கு சர்வ் பண்ணியோ தவத்துல ஈடுபட்டோ நம்ம என்ன பண்றோம், ஓரளவுக்கு அப்படியே நம்மளுக்கு தெரிய வருது நாலேஜ். அப்போ பகவான் பக்கம் திரும்பணும் தெரியுது இல்லைங்களா? ஸோ அப்ப நம்மளுக்கு பகவான் இதயத்துல இருந்து நமக்கு வந்துட்டு அந்த சைத்திய குருவை வந்து அவங்க வந்து நம்மளுக்கு டீச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நம்ம கவனிச்சா நம்மளுக்கு தெரியும். அப்ப நம்மளோட சுப்ரீம் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் நம்ம எல்லாருக்குமே ஒரே ஒரு சுப்ரீம் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் யாருன்னா பகவான். அப்ப அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பகவத்கீதையில நம்ம பார்க்குறோம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 2 டைப் ஆஃப் லிவிங் பீயிங்ஸ் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஒன்று வந்து இந்த ஏன்னா 2 உலகங்கள் இருக்கு. ஒன்று பகவானோட ஆன்மீக லோகம், வைகுண்ட கோலோகம். இன்னொன்று இந்த ஜட உலகங்கள்லாம். அப்ப அந்த ஜட உலகங்கள்ல உள்ள லிவிங் பீயிங்ஸ் எல்லாரும் வந்து ஃபாலியபிள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். வீழ்ச்சி அடைகிறவங்கன்னு பார்க்குறோம். நம்மளாம் அதனால தானே வீழ்ச்சி அடைஞ்சுதான் நம்ம நிலையில வீழ்ச்சின்னா என்ன, நம்மள ஸ்பிரிட் சோல். ஆனா சோல் நிலையில இருந்து செல்ஃப் ரியலைசேஷன்ல இருந்து பகவானுக்கே பரிபூர்ணமா ஆத்மார்த்தமா பக்தி பண்றோமா அப்படின்னா இன்னும் இல்லை. இன்னும் இந்த ஜட விஷயங்கள்ல ஈடுபட்டுட்டு இருக்கோம் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனுக்காக. ஆனால் நம்மள ஃபாலன் சோல்ஸ், வீழ்ச்சி அடைஞ்சவங்க. அது வந்து இன்ஃபாலியபிள் அப்படின்றது வீழ்ச்சி அடையாதவங்க. அவங்களாம் எங்க இருக்காங்கன்னா ஸ்பிரிச்சுவல் லோகத்துல இருக்காங்க. பகவானோட மெட்டீரியல் ஆன்மீக உலகங்கள்ல இருக்காங்க. அங்க வந்துட்டு 2 டைப். ஒருத்தவங்க வந்து முக்தாத்மாக்கள் அப்படின்னு பார்ப்போம், ஒரு டைப். இன்னொருத்தவங்க வந்து நித்தியசூரிகள்னு பார்ப்போம். நித்தியசூரிகள்லாம் யார் அப்படின்னா, இந்த மாதிரி ஜட உலகத்துக்கு வந்து பக்தி எல்லாம் பண்ணி மறுபடியும் ஆன்மீக உலகத்துக்கு போனாங்கன்னு இல்லை. அவங்களாம் எப்படி பகவான் வந்து அங்கே ஆன்மீக லோகத்திலேயே இருக்காங்க இல்லைங்களா? அவங்க வந்து அந்த மாதிரி அவங்களாம் வந்துட்டு பகவான் கூட எப்பயும் எட்டர்னலா இருக்கிறவங்க. சங்கு சக்கரம் சொல்லலாம், அப்புறம் வந்துட்டு ஆதிசேஷன் சொல்லலாம், அதுக்கப்புறம் வந்து கருடன். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே பகவான் லோகத்தில் நித்தியசூரிகளா எப்பயுமே இருக்கிறவங்க. ஆழ்வார்கள், மஞ்சரீஸ், கோபீஸ் அவங்களாம் இருக்காங்க இல்லைங்களா? அவங்களாம் எப்பயுமே அங்கே உள்ளவங்க. அதே வந்து இன்னும் சிலவங்க இருக்காங்க பகவானோட ஆன்மீக உலகத்தில். அவங்களாம் யார் அப்படின்னா முக்தாத்மாக்கள்னு. அவங்களும் இந்த மாதிரி நம்மள மாதிரி இந்த ஜட உலகங்கள்ல பிறந்து பக்தி பிரதானம் தெரிஞ்சு பக்தி பண்ணி பகவான் லோகத்தை அடைஞ்சவங்க. ஸோ இந்த மாதிரி ஆத்மாக்கள்ல பிரதானமா 2 கைண்டா பார்க்குறோம், ஃபேலியபிள், இன்ஃபேலியபிள்னு. அந்த ஃபேலியபிள்ன்றது இந்த ஜட உலகங்கள்ல கண்டிஷன் சொல்ல வாழ்ற லிவிங் என்டிட்டிஸ். இன்ஃபேலியபிள்ல 2 டைப்பு, முக்தாத்மா, நித்தியசூரிகள் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தோஸ் லிவிங் பீயிங்ஸ் ஹூ ஆர் மெட்டீரியல் என்கேஜ், அதுதான் இங்க வந்து நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா? ஹூ ஆர் நாட் கண்டிஷன், ஹூ ஆர் எட்டர்னலி சிச்சுவேட் இன் த ஸ்பிரிச்சுவல் ரெமார். அக்ஷரா, ஷரானா ஃபேலியபிள், அக்ஷரா அப்படின்னா இன்ஃபேலியபிள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். பிசைட் தீஸ் 2, இந்த 2 டைப் ஆஃப், அதாவது ஆத்மாக்கள், இவங்க எல்லாம் நம்ம பார்த்ததுல ஆத்மாக்கள். சரிங்களா? இவங்க எல்லாத்தையும் விட உயர்ந்தவங்களா யார் இருக்காங்க அப்படின்னா நம்மளோட பகவான், சுப்ரீம் பர்சன் ஆஃப் காட் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? பிசைட் தீஸ் 2 there is a greatest living personality, the Lord himself, who had entered into these worlds and is maintaining them. அவங்க இந்த எல்லா உலகங்கள்லையுமே ஆன்மீக அதை சொல்லுவாங்க இல்லைங்களா? இங்க வந்து இப்ப ராமர் அவதாரம் நடக்குது, நரசிம்மர் அவதாரம் நடக்குது அப்படின்னா அங்க பகவான் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. எப்பயுமே அங்கதான் பகவான் இருப்பாங்க எங்க ஸ்பிரிச்சுவல் உலகத்துல. ஆனா அப்படியே எக்ஸ்பான்ஷன்ல என்ன பண்றாங்க, நிறைய மெட்டீரியல் உலகங்கள் இருக்கு, அது எல்லாத்துலயும் எப்பயுமே லீலைகள் பண்ணிட்டே இருப்பாங்க. அதுதான் சொல்லுவாங்க இல்லைங்களா? சன் வந்து இப்ப இங்க இல்ல, அதனால சன் இல்லைன்னு இல்லை. ஆனா சன் இங்க இருக்கு, வேற ஒரு கண்ட்ரில இருக்கு. அதே மாதிரிதான் பகவானோட லீலைகள் வந்து ஏதோ ஒரு மெட்டீரியல் உலகத்துல ஏதோ ஒரு இடத்துல நடந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா பகவான் வந்து இந்த இடத்துல வந்து டிசைன் பண்ணி பண்றாங்கன்னும் போது அவங்க இப்போ நம்மள மாதிரி வீட்டுல இருக்கோம், கடையில இருக்கோம், வீட்டுல இல்லை, அப்படி இல்லை. பகவான் ஆன்மீக உலகத்துல எப்பயுமே இருந்துட்டே தான் இருப்பாங்க. ஆனா எக்ஸ்பான்ஷன்ல வராங்கன்றத பாக்குறோம் இல்லையா? அந்த மாதிரி அவங்க எல்லா உலகங்களையும் ஊடுருவி எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். And because I, Lord Krishna, transcendental to all of them, even those who are infallible, I am known in all the Vedas. இதுதான் ரொம்ப கான்ஃபிடென்ஷியல் பார்ட்னு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? 15th சாப்டர்ல. அதாவது பகவான் தான் வந்து புருஷோத்தமன் அப்படின்றத பார்க்குறோம். எப்பயுமே வந்துட்டு அவங்க வந்துட்டு இன்ஃபாலியபிள் அப்படின்றது. இன்னொன்று வந்து வேதம் எல்லாம் நம்ம படிச்சோம்னா நம்ம தெரிஞ்சுக்கிறது யாருன்னா பகவானை தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதான் நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறது as the absolute supreme personality of Godhead. பகவானோட அந்த
உயர்ந்த நிலையை நம்ம தெரிஞ்சுப்போம். அதுதான் வேதத்துல நம்ம எல்லா வேதமும் நம்ம படிச்சோம்னா கடைசியா தெரிய வருது ஆத்மான என்ன, பகவான் யாரு, பகவானோட அம்சம் என்ன, அவங்களுக்கு நம்ம எப்படி பக்தி பண்ணணும், பகவான் ஆத்மாவோட நிலை என்ன, இதான் தெரிஞ்சுக்கிறோம். அப்ப வேதத்தெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது நம்ம கண்டென்ஸா நம்மள எங்க கூட்டிட்டு போகுது வேதம் அப்படின்னா நம்மள பகவான்கிட்ட கூட்டிட்டு போகுது. The import of the Vedas is still more explicitly explained in Srimad Bhagavatam. இந்த கன்க்ளூஷன் என்ன அப்படின்னு பார்க்கலாம் இங்க. The conclusion of Vedic literature is that Lord Krishna is the primeval Lord அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. இது பாகவத்லயும் பிரதானமான ஒரு ஸ்லோகம் இருக்கு. பகவான் கிருஷ்ணர் தான் வந்துட்டு சுப்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசஸ் ஆஃப் ஆல் காசஸ் அப்படின்ட்டு 1.3 சாப்டர்ல he has his eternal two-armed farmers. எப்படி இருப்பாங்க அவங்க? சரி, பாகவதத்துல நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பிரிமேவல் லார்ட் வந்து பகவான், அவங்க தான் காசஸ் ஆஃப் ஆல் காசஸ் அப்படின்னு. அவங்க வந்து எப்படி இருப்பாங்க, காட் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி இருப்பாங்க, ஷியாமசுந்தர் ஃபார்ம்ல இருக்காங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. எப்பயுமே ஸ்வீட் 16 தான் பகவான். தட் இஸ் த சம்மன் சப்ஸ்டன்ஸ் ஆஃப் த வேதாஸ் கன்சர்னிங் காட் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். காட் இஸ் ஒன், பகவான் ஒருத்தவங்க தான். லிவிங் என்டிட்டிலாம் எப்படி நிறைய, ஓகேங்களா. அதுல லிபரேட்டட் கண்டிஷன் இதுக்கு மேல பார்த்தோம்ல அக்ஷரா ஷரா அப்படின்னு ஆர் மெனி அண்ட் தே ஹாவ் மெனி டிஃப்ரெண்ட் கிரேட்ஸ் ஆஃப் பொசிஷன். கண்டிப்பா நித்தியசுரிகள், முக்தாத்மாக்கள், அப்புறம் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் அப்படின்னு வேற வேற கிரேட்ல இருக்கும். அது இந்த பந்தப்பட்ட ஆத்மாக்கள்லயும் கிரேட்ஸ் இருக்கு. என்ன அப்படின்னா தேவர்கள், அப்புறம் வந்துட்டு அசுரர்கள், ஹியூமன்ஸ், அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா. பிளான்ஸ், அனிமல்ஸ், பேர்ட்ஸ், அதான் இந்த 84 lakh ஸ்பீஷிஸ் எல்லாம் பாக்குறோம்ல. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கிரேட்ஸ்ல லிவிங் என்டிட்டி தன்னோட பொசிஷன்ஸ்ல இருக்காங்கன்றத பாக்குறோம். த லிவிங் என்டிட்டிஸ் ஆர் நெவர் ஈக்குவல் டு காட். நம்மள என்னைக்கும் பகவானுக்கு சமமாக முடியாது இல்லைங்களா. எந்த நிலையிலும் ஆக முடியாது. நம்மளால வந்துட்டு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, மெட்டீரியல் வேர்ல்டுலாம் உருவாக்க முடியாது. பகவான் மாதிரி ஒரு இடத்துல இருக்கும்போது இன்னொரு இடத்துலயும் நம்மளோட பிரசன்ஸ் போகாது. வேணா அஷ்டாங்க யோகத்துல செஞ்சு கொஞ்சம் பவரை நம்ம கெயின் பண்ணா ஓரளவுக்கு வேணா அந்த மாதிரி செய்ய முடியுமே தவிர, ஆனா பகவான் அளவுக்கு இவ்வளவு பெரிய ஆன்மீக உலகம், ஜட உலகங்கள்லாம் உருவாக்கி அதில் ஆல் ப்ரொவைடிங் அதெல்லாம் மெயின்டைன் பண்ணி அதெல்லாம் கண்டிப்பா முடியாது இல்லைங்களா. ஏன்னா அவங்க ஓம்னி பிரசன்ட், ஓம்னி பொட்டன்ட்லாம் நம்ம பாக்குறோம். ஸோ அதனால எப்பயுமே நம்மள என்னைக்குமே என்ன பண்ணக்கூடாது, பகவானும் நம்மளும் ஒண்ணுன்றத நம்ம மனசுல நினைக்கவே கூடாது அப்படின்றதுதான். பகவான் விபு, நம்ம அணு. அவங்க அன்லிமிட்டெட், நம்ம லிமிட்டெட் அப்படின்றதான். பட் as part and parcel of the Lord, அதெல்லாம் தான் நம்மளாம் எந்த இடத்துல இருக்கோம்னா அவங்களுக்கு பக்தி சேவையில ஈடுபடுறோம். இது எல்லாமே கிருஷ்ணாவோடது தான் இல்லைங்களா. நம்ம என்ன பண்றோம், இப்போ ஒரு ஃபேமிலின்னு இருந்ததுன்னா கூட ஒரு குடும்ப தலைவர் இருப்பாங்க, அப்புறம் ஒய்ஃப், அப்புறம் குழந்தைங்களாம் இருப்பாங்க. எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குடும்ப தலைவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அவங்க குடும்ப தலைவர் தான் எல்லாத்தையுமே பார்த்துப்பாங்க, மெயின்டைன் பண்றது எல்லாம். நம்ம எல்லாரும் ஃபேமிலியில அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்போம் இல்லைங்களா. அது மாதிரி பகவானோட விளக்கம் நம்மளாம் என்ன பண்ணணும், அந்த பகவான் இந்த உலகத்தை எப்படி இயக்கிட்டு இருக்காங்களோ அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி நம்மளோட சேவைகள் இருக்கணும். அதான் அர்ஜுனன் பண்ணாங்க. பகவான் வந்து தர்மத்தை நிலைநிறுத்தணும் அப்படின்னு வந்துட்டு நினைச்சாங்க, அவங்களே பண்ணலாம். ஆனா என்ன பண்றாங்க, டிவோட்டிஸ் மூலியமா அதை பண்றாங்க. அர்ஜுனன் என்ன பண்றாங்க, அதுக்கு துணையா நிக்கிறாங்க, ஒரு கருவியா இருக்காங்கன்னு சொல்லணும் இல்லைங்களா. அதுதான் நம்ம பாக்குறோம். அதாவது என்னன்னா நிமித்த மாத்திரம், ஒரு கருவியா இருக்கிறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா, பகவத்கீதையில 11th சாப்டர்ல. சோ அந்த மாதிரி அந்த நிலையை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். பகவான் இதெல்லாம் இயக்கிட்டு இருக்காங்க, அதுல நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட சேவைகள், நம்மளோட கைங்கரியங்களை நம்ம பண்றோம். இப்ப நம்ம என்ன பண்ணலாம், அர்ஜுனர் வந்துட்டு போர் பண்ணாங்க பகவானுக்காக, நிமித்த மாத்திரமா அவங்க வந்து பண்றாங்க அப்படின்றத பாக்குறோம். அது ஒரு சர்வீஸ், பகவான் தர்மத்தை நிலைநிறுத்தத்துக்காக. சரி, நம்மளாம் இப்ப என்ன பண்ணணும், நம்மளோட அந்த பிரிஸ்கிரைப் டியூட்டி என்ன அப்படின்னா நம்ம ப்ரீச் பண்ணணும் பகவானுக்கு. இந்த பகவத்கீதை, இந்த பகவத் இந்த நாலேஜ்லாம் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து எவ்வளவு ஃபாலன் சோல்ஸ் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அதுவும் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வந்து பகவான் இந்த உலகத்தெல்லாம், ஏன்னா அதுதான் இருக்கலே வேண்டியது. பகவத்கீதையில அதான் நம்ம பாக்குறோம் 18th சாப்டர்ல. பகவத்கீதைன்ற நாலேஜை யாருக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறாங்களோ அவங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்களோட பிடிச்சவங்க வேற யாரும் இல்லைன்னு. ஸோ அதுதான் இருக்கலையும் ரொம்ப உயர்ந்த ஒரு விஷயம். அப்படின்னும் போது அதை நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும், கையில எடுத்து நல்லபடியா நம்ம பண்ணணும் அப்படின்றதுதான். ஸோ அந்த மாதிரி நம்மளோட சேவைகளை பகவான் இந்த உலகத்தெல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா. அவங்களுக்கு ரொம்ப வருத்தம் என்னன்னா நிறைய ஃபாலன் சோல்ஸ் வந்துட்டு கண்டிஷன், அதாவது இந்த ஜட உலகங்கள்ல இருக்கும், அவங்க எல்லாரும் அவங்களோட லோக்கத்துக்கு வரணுன்றதான். அதுக்கு ஏத்த மாதிரி நம்மளோட சேவைகள் இருக்கணும், ப்ரீச் நிறைய பண்ணணும்.
as long as the living entities are situated normally as a servitors, they are happy. இந்த மாதிரி எல்லாருமே பகவானோட சேவையில நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எப்பயுமே இப்படி இருப்போம், ஹாப்பியா இருப்போம் ஆத்ம நிலையில இருந்து. சரிங்களா? அப்படி நம்ம பகவானோட சேவையில இல்லாம இந்த ஜட விஷயங்கள் இருந்தோம் அப்படின்னா நம்ம ரொம்ப அன்ஹாப்பியா இருப்போம். இதுதான் வந்து வேதத்தோட கன்க்ளூஷன் அப்படி நம்ம பாக்குறோம், வேதிக் கன்க்ளூஷன். ஹரே கிருஷ்ணா. இதுல யாருக்கும் ஏதாவது சொல்றதுக்கு விருப்பம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி அந்த fallible, infallible அது கொஞ்சம் புரியல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேல்யூபிள்ன்றது வந்துட்டு மத்தாச்சி இந்த இடத்துல இருக்குங்களா, இது நம்ம பகவத்கீதையில 15th சாப்டர்ல எப்பயுமே பார்ப்போமே மாதாஜி, வீழ்ச்சி அடைஞ்சவங்க வீழ்ச்சி அடையாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அக்ஷரா அப்படின்றவங்க இன்ஃபேலியபிள், ஷரா அப்படின்றவங்க ஃபேலியபிள். ஃபேலியபிள்னா இந்த கண்டிஷன் சொல் நம்மள தான் மாதாஜி. வீழ்ச்சி அடைஞ்சவங்க நம்மள அந்த சோல் அப்படின்ற அந்த நிலையிலிருந்து பக்தி பண்ணணும் பகவானுக்கு அப்படின்ற அந்த நிலையில இருந்து என்ன பண்ணிட்டோம், தவறி நம்ம பிரதானமா இந்த சரீரமே பிரதானம், அந்த சரீரத்துக்கான விஷயங்களை செய்யறதே, சென்ஸ் கிராட்டிபிகேஷனே பிரதானம் அப்படி நம்ம வாழ்க்கை வாழறோம்ல, அந்த மாதிரி உள்ள கண்டிஷன் சோல், இந்த மெட்டீரியல் உலகத்துல உள்ள கண்டிஷன் சோல் எல்லாம் தான் ஃபேலியபிள், வீழ்ச்சி அடைஞ்சவங்க. நம்ம நிலையிலேருந்து வீழ்ச்சி அடைஞ்சிட்டோம், நம்மள ஸ்பிரிட் சோல் அதுல இருந்து வீழ்ச்சி அடைஞ்சிட்டோம். அது இன்ஃபேலியபிள் அப்படின்றது என்னன்னா வீழ்ச்சி அடையாதவங்க. அவங்களும் ஆன்மீக லோகத்துல தன்னோட எட்டர்னல் பொசிஷன் என்ன, கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் என்ன, பகவானுக்கு பக்தி சேவை பண்ணணும் அப்படின்னு அந்த நிலையிலிருந்து தெளிவா பகவானுக்கு பக்தி சேவை பண்றாங்க இல்லைங்களா, அவங்கதான் இன்ஃபேலியபிள். அதுல 2 டைப். ஒரு டைப் வந்து நித்திய சூரிகள்னு சொல்லுவாங்க, ஆழ்வார்கள், மஞ்சரிஸ், கோபிஸ், அவங்கெல்லாம் பலராம், ஆதிசேஷன் அவங்கள இருக்காங்களா, அவங்களாம் வந்து நித்திய சூரிகள். எப்பயுமே அவங்களாம் இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் லைஃபுக்கு வந்துட்டு மறுபடியும் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு போனவங்கன்னு கிடையாது. இப்ப பலராமர்லாம் வந்துட்டு ஆதிசேஷன் பலராமர் சூரியன் சந்திரனையும் எடுத்துக்கலாம் இல்லையா? இல்ல மத்தாஜி, அவங்களும் தேவர்கள். ஓகே. சரிங்களா? அப்ப இப்ப பாத்தீங்கன்னா பலராமர் வந்துட்டு எப்பயுமே பகவான் கூடவே வருவாங்க இல்லையா, ஆதிசேஷன் வந்து பகவான் கூடவே அவதாரம் எடுத்துட்டு வருவாங்க. ராமரா இருக்கும்போது லக்ஷ்மணரா, அப்புறம் வந்துட்டு கிருஷ்ணரா, பகவான் ஸ்வயம் கிருஷ்ணரா வரும்போது பலராமரா வராங்க. சோ அந்த மாதிரி அவங்களாம் வருவாங்க, இந்த உலகத்துக்கு டிசென்ட் ஆவாங்க. ஆனா என்னன்னா மறுபடியும் ஒரு மெசேஜுக்காக வருவாங்க, மெசேஜ் கொடுக்கறதுக்காக வருவாங்க, பகவானோட அந்த அவதாரத்துல துணையா இருக்கணுன்றதுக்காக வருவாங்க, திரும்பி ரிட்டர்ன் அவங்க வந்துட்டு போயிடுவாங்க அது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு. ஆனா இன்னொரு டைப் ஆஃப் இன்ஃபாலியபிள் சோல்ஸ் யாருன்னா முக்தாத்மாக்கள்னு சொல்லுவாங்க. அவங்களாம் யாருன்னா ஃபர்ஸ்ட் இதே மாதிரி கண்டிஷன் சொல்ல இருந்து மெட்டீரியல் லைஃப்ல இருந்து அதுக்கப்புறம் பக்தியை நல்லா பண்ணி பகவான் லோகத்தை அடைஞ்சவங்க. அவங்க திரும்பி வந்துட்டு இந்த ஜட உலகத்துக்கு மறுபடியும் வர மாட்டாங்க. அதனால அவங்களும் இன்ஃபாலியபிள் அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 41 சொல்லுங்க ஷபிதா மாதாஜி. சாரி மாதாஜி, அதாவது இங்க ஒரு ஒர்க் நடந்துட்டு இருக்கு, சத்தம் இருக்குன்னு, அதனால பேசிய வேண்டாம். அப்படிங்களா? நான் படிக்கிட்டேன் மாதாஜி. ஹரே நான் கிருஷ்ணா. படிக்கணும் 41 இங்கிலீஷ்ல. சரி, இப்ப 2 பேர் சொல்லிருக்கீங்களே, யாரு வேணாலும் எனக்கு படிச்சு கொடுங்க. இல்ல அவங்க படிக்கட்டும், அவங்க படிக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. In the clear 41 தானே எஸ் மாதாஜி. Hare Krishna Mataji. In the clear sky of autumn, the beautiful moon among the beautiful stars become the cynosure of all eyes, just as Lord Sri Krishna is the central attraction in the Vrisni dynasty or in the family of Yadu. The personality of Godhead, Sri Krishna, appeared in the family of Yadu, and since then the Yadu dynasty has been luminous like the moon in autumn. The appearance and disappearance of the Lord are similar to the appearance and disappearance of the sun. The sun is first seen on the eastern horizon, but that does not mean that the sun is the sun of that side. The sun is fixed in its own orbit and it neither rises nor sets. But because we first see it on the eastern horizon, we may say that the sun rises on that side. Similarly, the appearance of Godhead in some particular family does not mean that he is limited by obligations to that family. He is fully independent and may appear and disappear anywhere and everywhere because he is all pervading. Less intelligent persons cannot accommodate
the appearance and disappearance of the Lord as an incarnation. But there is no sound reasoning to support such unbelievers. If God is all pervading like the power of electricity, he can manifest himself at one place within his creation. When he is within, we cannot see him, but when he is without, he is seen by everyone, although very few know him as he is. Everyone sees the sun every day, but that does not mean that everyone knows what the sun actually is. Similarly, when Lord Sri Krishna was present 5,000 years ago, very few could know what he was. Anyone who comes to know him as he is becomes liberated at once, and while living this present body, such as Noah, goes back to Godhead, never to return to this universe of manifold miseries. In Bhagavad Gita 4.9, the Lord confirms this as follows. Janma karma cha me divyam evam yo vitti tattvaha tyaktva deham punarjanma naitimam etiso Arjuna. My birth and activities are all transcendental. One who knows them in reality will not be conditioned by another material body, but will come back to my abode where there is no birth and death. But there are foolish persons who take him to be an ordinary man, not knowing the essence of his transcendental futures. In Bhagavad Gita 9.11, the Lord affirms this. Avajantimam muda manusim tattanum askritam param bhavam ajananto mama bhuta maheshwaram. Fools deride me when I descend in the human form. They do not know my transcendental nature and my supreme dominant over all that be. ஹரே Hare Krishna Mataji. பிரணாம் சுமதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம Hare இங்க Krishna Mataji. பார்க்கிறோம் ஸ்லோகத்துல என்ன பாக்குறோம் அப்படின்னா, பகவான் வந்து இப்ப அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்னா, இப்ப எது குலத்துலதான் அவதாரம் பண்ணாங்க கிருஷ்ணரா இல்லைங்களா? அப்படின்னும் போது இந்த மாதிரி அவதாரம் எடுக்கிறாங்க. Since then the Edu Genesis has been luminous like the moon in atom அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஒவ்வொரு தடையும் பகவான் வந்து அவதாரம் எடுக்கிறாங்க. அதுல இப்ப கிருஷ்ணரா அவதாரம் எடுக்கிற சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா, அவதாரம்ல ஸ்வயம் கிருஷ்ணர் அப்படின்னு பார்த்தோம்னா எதுக்குள்ள ஃபேமிலியில பிறக்கிறாங்க. அப்ப அந்த எதுக்குள்ளமே எப்படி இருக்கு, ரொம்ப பிரகாசமா இருக்கு. அது எப்பயுமே ஒரு நல்ல ஒரு இது தானே, பகவான் அந்த குலத்துல பிறந்தா அந்த டைனஸ்டிக்கு ஒரு பெருமையும் இருக்கும் இல்லையா, அனுகிரகமும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு ஒரு பெருமை இருக்கு, அனுகிரகம் இருக்கு. இந்த அப்பியரன்ஸ் அண்ட் டிஸ்அப்பியரன்ஸ், பகவானோட இந்த லீலைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அவதாரங்கள்லாம், அதெல்லாம் வந்துட்டு எதோட கம்பேர் பண்றோம்னா அப்பியரன்ஸ் அண்ட் டிஸ்அப்பியரன்ஸ் ஆஃப் த சன். இப்ப கூட நம்ம பார்த்தோம்ல, இப்ப சன் ஒரு இடத்துல வருது அப்படின்னா இன்னொரு இடத்துல மறையுது அப்படின்னு அர்த்தம். அப்ப மறையறதுனால அது பெர்மனண்டா இல்லாம போறதும் இல்ல, நம்ம அந்த மாதிரி நம்ம எடுக்க முடியாது இல்லையா. அந்த ஒரு நிலைதான் எப்பயுமே பகவானோட அவதாரம் வந்து நிகழ்ந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்ற நம்ம பாக்குறோம். அதே மாதிரி ஒரு இப்ப எது டைனஸ்டில அவங்க வந்துட்டு வந்தாங்க அப்படின்றதுனால அவங்க அந்த டைனஸ்டிக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்றதும் கிடையாது இல்லைங்களா. அதே மாதிரி சூரிய குல தோன்றல்னும் நம்ம வந்து ராமரை வந்து சொல்றோம் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி நம்ம பாக்குறோம். அப்ப இங்க அதுதான் நம்ம பாக்குறோம், சன் வந்துட்டு அதோட ஓன் ஆர்பிட்ல வந்துட்டு சுத்திக்கிட்டே இருக்கு இல்லைங்களா. But because we first see it on the eastern horizon, we may not say that the sun rises on that side. Similarly, the appearance of Godhead in particular family does not mean that he is limited by obligations to that family. அதாவது இங்க என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பகவான் வந்து ஃபுல்லா இண்டிபெண்ட். ஓகேங்களா. அவங்க வந்து எப்ப வேணாலும் அப்பியர் ஆவாங்க, எப்ப வேணாலும் டிஸ்அப்பியர் ஆவாங்க, அவங்களோட ஓன் அந்த வில்ல. அது மாதிரி எங்க வேணாலும் அப்பியர் ஆவாங்க, எனிவேர் அண்ட் எவ்ரிவேர் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். பிகாஸ் ஹி இஸ் ஆல் ப்ரைவைடிங். அதை சொல்றாங்கல்ல பகவத்கீதையில 4th சாப்டர்ல, எப்பப்பெல்லாம் வந்துட்டு அதர்மம் தலை தூக்குதோ அப்பப்பெல்லாம் யுகந்தோறும் பகவான் வந்து அவதாரம் பண்ணி தர்மத்தை நிலைநிறுத்துறாங்க அப்படின்றத பாக்குறோம். எதுக்காகனா பியூர் டிவோட்டிஸை பாதுகாக்கிறதுக்காக, அதாவது சாதுக்களை பாதுகாக்க, டீமன்ஸ் எல்லாம் அழிக்க, அதுக்கப்புறம் தர்மத்தை நிலைநிறுத்த அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி பகவான் வந்து ஆல் ப்ரிவைடிங். அவங்க எப்ப வேணாலும் எங்க வேணாலும் அப்பியர் ஆவாங்க, டிஸ்அப்பியர் ஆவாங்க. ஏன்னா அவங்க சுப்ரீம் பர்சனல் காட், எனிவேர் அண்ட் எவ்ரிவேர். ஆனா நம்மளோடது இப்படி இருக்குமா அப்படின்னா கிடையாது இல்லைங்களா. இப்ப பகவானோடது ஃபுல் இண்டிபெண்டன்ட், நம்மளோடது அப்படி இருக்குமா, நான் சூஸ் பண்ண முடியுமா நான் எங்க பிறக்கணும், நான் என்ன எப்படி இருக்கணும்ன்றதெல்லாம் இல்ல இல்லைங்களா. இதெல்லாமே கர்மாவை பொறுத்துதான் லிவிங் என்டிட்டிஸ்க்கு இருக்கும்.
ஆனா பகவானுக்கு அப்படி கிடையாது. அவங்களோட விருப்பப்படி அவங்களால ஒரு மீனாவும் அவங்களால அவதாரம் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு ஆமையாவும் இருக்க முடியும். நிர்சிம்மரா பாதி மனிதன் பாதி சிம்பமாவும் அவங்களால வர முடியுதுன்றதெல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? ஸோ அந்த அளவுக்கு பகவானோட அந்த பவர் உண்டு. ஆல் ப்ரொவைடிங்கா இருக்காங்க, ஃபுல்லி இண்டிபெண்டா இருக்காங்கன்றத பாக்குறோம். அப்ப லெஸ் இன்டெலிஜென்ட் பீப்புள் வந்துட்டு இந்த இன்கார்னேஷன் இதெல்லாம் வந்து அவங்களால அவ்வளோ ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இஃப் காட் இஸ் ஆல் ப்ரொவைடிங் லைக் த பவர் ஆஃப் எலக்ட்ரிசிட்டி, he can manifest himself at any place within this creation. இப்போ எலக்ட்ரிசிட்டி இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு அதை நம்ம என்ன பண்ணுவோம், அந்த தேவைக்கு ஏற்ற இடத்துல அது வந்துட்டு வரும் இல்லைங்களா? ஒரு என்ன சொல்றது, அதாவது அந்த இப்போ வந்து எலக்ட்ரிசிட்டி இருக்கு அப்படின்னா, இப்போ இந்த ரூம்ல இருக்கு அப்படின்னா அது இந்த ரூம் முழுக்கையும் இருக்கும். நம்ம எங்க தேவையோ அங்க நம்ம வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா? பகவான் வந்து ஆல் ப்ரொவைடிங், எங்கேயும் ஊடுருவி இருக்காங்க. அவங்களோட கிரியேஷன்ஸ் வந்து எப்ப வேணாலும் எப்ப அவங்களோட விருப்பப்படி அது வந்து நடக்கும் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். when he is within we cannot see him. சுப்ரீம் சூப்பர் சோலா இருக்காங்கல்ல, அப்ப நம்மளால அவங்கள என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. when he is without he is seen by everyone. அதே அவதாரமா இப்ப ராமர் நிருசிம்மர் அப்படின்னு வராங்க இல்லைங்களா? அப்ப நம்மளால அவங்கள பார்க்க முடியுது, பிரகலாத் மகாராஜரால மத்தவங்களால. although very few knows him as he is. இப்ப ஸ்வயம் கிருஷ்ணராவும் வந்திருந்தாங்க துவாபர யுகத்துல. அப்ப எல்லாராலையும் அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடிஞ்சுதா அப்படின்னா இல்ல. கொஞ்சம் பேரால தான் பகவானை உள்ளது உள்ளபடி அடையாளம் கண்டுபிடிக்க முடியுது. எவ்ரிவன் see sun every day. இப்ப சூரியனை நிறைய பேர் பாக்குறாங்க இல்லைங்களா? நம்ம எல்லாருமே பாக்குறோம். ஆனா அதோட தாற்பயம் முழுசா தெரிஞ்சு பாக்குறோமா? அதாவது சூரியன் எப்படி உருவாகி இருக்கு, எவ்வளவு தூரம் இருக்கு, எவ்வளவு சைஸ் இருக்கு, எவ்வளவு வேகத்துல சுத்துது, இதெல்லாம் தெரிஞ்சுதான் நம்ம சூரியனை பாக்குறோமானா கிடையாது. சூரியனா பார்ப்போம், ஓகே, இதுல இருந்து நம்மளுக்கு சன்லைட்டும் ஹீட்டும் கிடைக்குது, அவ்வளவு பேசிக்கா அவ்வளவுதான் நம்மளுக்கு ஒரு நாலேஜ் இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் இன்னும் நிறைய படிச்சோம் அப்படின்னா நிறைய தெரிய வரும். ஸோ அதே மாதிரிதான் பகவான் வந்து 5000 இயர்ஸ்க்கு முன்னாடி அவங்க வந்துட்டு இந்த உலகத்துல அப்பியர் ஆனாங்க. ஆனா அவங்கள பகவானாவே யாரால பார்க்க முடிஞ்சதுன்னா ரொம்ப கம்மியான பீப்புள் தான் இல்லைங்களா? அதாவது குந்தி மகாராணி, பாண்டவர்கள், அந்த மாதிரி உள்ளவங்க தான், விதுரர், இவங்கெல்லாம் பார்த்தாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். எனிவன் ஹூ கம்ஸ் டு நோ ஹிம். இப்போ பகவான் இந்த மாதிரி இப்ப இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பகவான் வந்து எப்பயுமே இருக்கிறாங்க, ஆல் ப்ரொவைடிங்கா. எப்பப்பெல்லாம் அவதாரம் எடுக்கணுமோ அப்பப்பெல்லாம் அவதாரம் எடுக்கிறாங்கன்றத பாக்குறோம். அதுல வித்தினாவும் இருக்காங்க, வித்தவுட்டாவும் இருக்காங்கன்றத பாக்குறோம். வித்தின்னா உள்ள பரமாத்மாவா இருக்கிறது, சரிங்களா? வித்தவுட் அப்படின்னா பகவான் வெளியில அவதாரங்கள் எடுக்கிறது. அந்த அவதாரங்கள் எடுக்கிறத கூட ஒரு சிலவங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும், ஒரு சிலவங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. அந்த ஒரு சிலவங்க யாருன்னா, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்வயம் கிருஷ்ணர் துவாபரயுகத்துல வந்தப்ப பாண்டவர்களும் அடையாளம் கண்டுக்கிட்டாங்க. ஆனா துரியோதனன் அவங்கெல்லாம் அடையாளம் தெரிஞ்சுக்கல. ஒரு பவர்ஃபுல் ஹியூமன் பீயிங்கா தான் அவங்களால பார்க்க முடிஞ்சது இல்லைங்களா? அதை தான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆனா யாரு ஒருத்தவங்க பகவான உள்ளது உள்ளபடி தெரிஞ்சுக்கிறாங்களோ, அவங்களோட டிரான்செண்டல் நேச்சர்லாம், அவங்களோட அவதார ரகசியங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறாங்களோ, ஏன்னா பகவான் சொல்லியிருக்காங்க இல்லையா, டிரான்செண்டல் பாடியிலேயே தான் அவங்களோட அவதாரம் இருக்கும். இப்ப நமக்குலாம் கிராஸ் பாடின்னு இருக்கு. ஹியூமன்னா இதுக்கேத்த கிராஸ் பாடி. இதே நம்ம சொர்க்கத்துக்கு போறோம்னா அதுக்கேத்த சரீரம் நமக்கு கிடைக்கும். அதே ஒரு அனிமல்னா அதுக்கேத்த சரீரம்ன்றது நமக்கு கிடைக்கும். ஆனா பகவானோடது அவங்க மற்ற அவதாரத்துல இருந்தாலும் சரி, கூர்ம அவதாரத்துல, வராக அவதாரத்துல, எந்த அவதாரத்துல இருந்தாலும் டிரான்செண்டல் நேச்சர்ல தான், அழியாத தெய்வீகமான அந்த ரூபத்துல தான் அவங்க இருக்காங்கன்றத பாக்குறோம் இல்லைங்களா? சோ இந்த மாதிரி பகவானோட இந்த அவதார விஷயங்கள், இந்த விஷயங்களை யார் நல்லபடியா தெரிஞ்சுக்கிறாங்களோ, சரிங்களா, அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் இதெல்லாம் யார் நல்லா தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க திரும்ப என்ன பண்ண மாட்டாங்க, இந்த ஜட உலகத்துல பிறப்பு எடுக்க மாட்டாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்ப எனிவன் ஹூ கம்ஸ் டு நோ ஹிம் ஆஸ் ஹி இஸ் பிகம் லிபரேட்டட் அட் ஒன்ஸ். பகவான உள்ளது உள்ளபடி யாரு தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பிரசன்ட் பாடியில இருக்கும்போதே அவங்க பகவானோட லோகத்தை அடைஞ்சிடுறாங்க. அதாவது இது முடிஞ்சதுக்கு அப்புறம், சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு அந்த தாத்பரியம் என்னன்றது தெரிஞ்சது, பகவானோட அந்த உயர்ந்த நிலை அப்படின்றத பாக்குறோம். திரும்பி இந்த பூலோகத்துல அவங்க அவதாரம் பண்ண மாட்டாங்க. அதுதான் வந்து இந்த ஜென்ம கர்ம சமய தீவியம் இந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். மை பர்த் அண்ட் ஆக்டிவிட்டிஸ் ஆர் ஆல் டிரான்செண்டல். எல்லாமே தெய்வீகமானது. யார் ஒருத்தவங்க இதை நல்லபடியா தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க, பகவான் லோகத்தை அடைஞ்சிடுறாங்க. அப்புறம் திரும்ப இந்த பர்த் டெத் அப்படின்ற இந்த சுழற்சிக்கு வரமாட்டாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம்.
ஆனா இந்த தெரிஞ்சுக்காம இருக்காங்க இல்லைங்களா, எப்பயுமே ஒரு விஷயம்னா 2 டைப் இருப்பாங்கல்ல. இப்ப தெரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு இது பகவானோட அந்த பர்த் ஆக்டிவிட்டீஸ் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு. தெரிஞ்சுக்காதவங்க அப்படின்றவங்க தான் நம்ம 9.11 ஸ்லோகத்துல பாக்குறோம். அவஜானந்தி மாமூடா இந்த ஸ்லோகத்துல. இப்ப இவங்களாம் இந்த கௌரவர்கள் கூட நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம். அவங்களாம் வந்து பகவான் ஸ்வயம் கிருஷ்ணரா வந்தப்பயே என்ன பண்ணிட்டாங்க, அவங்கள ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஹியூமன் பீயிங்கா தான் அவங்க பார்த்தாங்க இல்லைங்களா. அப்ப அவங்களால என்ன பண்ண முடியறது இல்ல, பகவானோட அந்த டிரான்செண்டல் நேச்சர், அவங்களோட அந்த பவர் இது எதுவுமே அவங்களுக்கு தெரியாதனால அவங்களும் என்ன ஆயிடுறாங்க, வீழ்ச்சி அடைஞ்சிடுறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம் 9.11 ஸ்லோகத்துல. ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. இதுதான் நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கோம் 41ல. வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்து பைவச்ச பதிதானாம் பாவனிப வைஷ்ணவ நம நமः அனந்த கோடி வைஷ்ணவ ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்துல யாருக்கும் எதுவும் சொல்லறதுக்கு விருப்பம் இருக்கா? நான் ஏதாவது விட்டுருந்தேன் அப்படின்னா ஷேர் பண்ண விருப்பம் இருக்குங்களா? மாதாஜி ஒரே ஒரு டவுட் இருக்கு மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. இது நம்ம வந்து நம்ம எல்லா உயிர்வாழிகளுடைய இதயத்திலும் பரமாத்மாவாக இருக்கிறாருன்னு சொல்றோம். ஆமா. தன்னுணர்வு பெற்றவர்கள் வந்து அந்தராத்மி அப்படின்னு சொல்றாங்க. அந்த அந்தராத்மிக்கும் சூப்பர் சோலுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கா, இல்லாட்டா இஸ் இட் ஒன் அண்ட் த சேம்? எனக்கு அந்த டவுட் எப்பவுமே இருக்கு மாதாஜி. அது என்ன? அந்தர்யாமின்னு சொல்லுவாங்க, அது கேக்குறீங்களா மாதாஜி? அந்தர்யாமி தான். அந்தர்யாமி. அது என்ன மாதாஜி? அது குறிக்குதா சோலை குறிக்குதான்னு கேக்குறீங்களா? இல்ல, அது சூப்பர் சோல் தான். ஆனா அந்த சூப்பர் சோலை செல்ஃப் ரியலைஸ்டு பீப்புள் நல்லா உணர முடியும். அவங்க அவருடைய கைடன்ஸ்ல போக முடியும். நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, ஒரு பறவையை நம்ம திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறோம், அது பரமாத்மா. ஆனா இது வந்து அவர் இதயத்துல இருந்து அந்தர்யாமி வந்து கைடு பண்ணுவாரு அப்படிங்கிறாங்க. அப்ப அது வந்து இன் அடிஷன் டு பரமாத்மாவா, இல்ல அந்த பரமாத்மாவே தான் இப்ப அவரை நம்ம அந்தர்யாமின்னு சொல்றோமா மாதாஜி? எனக்கு அது ஒரு டவுட் இருக்கு. நீங்க எனக்கு மெதுவா கூட நீங்க சொல்லுங்க, எனக்கு அவசரமே இல்ல. இல்ல மாதாஜி, இது என்ன இப்ப நீங்க கேக்குறீங்கன்னா அந்தர்யாமியா இருந்து பகவான் நம்மள கைட் பண்றாங்களா அப்படின்னு கேக்குறீங்க? ஆமா ஆமா. கண்டிப்பா மாதாஜி, அதான் சொன்னோம்ல, சைத்திய குருவா இருந்து ஃபர்ஸ்ட் பகவான் தான் நம்மள வந்துட்டு கைட் பண்ணுவாங்க. அது அந்த ஒரு கைடன்ஸ்ல தான் நம்மளுக்கு மத்த விஷயங்கள் எல்லாமே நல்லபடியா நடக்கும். ஆனா எப்பவும் நமக்கு வந்து அந்த அந்தர்யாமி ஃபுல்லி எலிவேட்டட் சோலுக்கும் டிஃபரெண்ட் இருக்கா இல்லையா? இல்லையே, ஆத்மா வந்து டிஃபரெண்ட். ஆத்மா இருக்கு, ஆத்மா கூட பரமாத்மா இருக்கு. அந்த பரமாத்மாவை நம்ம ரியலைஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கு பேரு அந்தர்யாமியா அப்படின்னு தான் நான் கேக்குறேன் மாதாஜி. அது நம்மள கைட் பண்ண ஆரம்பிச்சிரும். இப்ப வந்து நம்ம கைட் பண்ண மாட்டாரு, நம்மள வந்து சாட்சி பறவையா தானே பாத்துக்கிட்டே இருக்காரு நம்ம செய்யறதெல்லாம். அப்ப வந்து அவர்கிட்ட இருந்து கைடன்ஸ் கிடைக்கும். அப்ப அவர் வந்து நமக்கு அந்தர்யாமி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த பரமாத்மாவே தான் நமக்கு அந்தர்யாமியா மாறாரா? எப்பயுமே எனக்கு தெரிஞ்சது வந்து என்னன்னா, கண்டிப்பா பகவான் வந்து அந்தர்யாமியா இருந்து ஒவ்வொரு சொல்லையும் கைட் பண்றாங்க அப்படின்றதுதான். சரிங்களா? அவருக்கு சரணன் அடைஞ்சாதானே அவர் வந்து நமக்கு எல்லாத்தையும் வந்து சொல்லி தருவாருங்கிற மாதிரி இருக்கு. அதான் மாதாஜி, நம்ம எவ்வளவுக்கு நம்ம வந்துட்டு ஸ்பிரிச்சுவலா நம்மள பியூரிஃபை பண்ணிக்கிறோமோ, இப்ப நிறைய சாண்டிங் பண்றது, சாதனா பக்தி எல்லாம் இந்த 4 ரிலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி சாதனா பக்தி பண்ண நம்மளுக்கு பகவான் கொடுக்குற அந்த கைடன்ஸ் வந்து நம்மளால உணர முடியும். ஆமா, நம்ம பக்கத்துல போற மாதிரி ஒரு உணர்வு உண்டாகுது. சரிங்களா? ஆமா, அந்த மாதிரி ஒரு உணர்வை நம்மளால, நீங்க சொல்ற மாதிரி அந்த ரியலைசேஷன் அதிகமாக நம்மளால அந்த அந்தர்யாமியா பகவான் இருக்கிறத நம்மளால உணர முடியும். அதுக்கு வரைக்கும் ஒரு என்னன்னா ஒரு இன்னர் கைடன்ஸ் ஒண்ணு கிடைக்கிறது மட்டும் நம்மளால ஃபீல் பண்ண முடியும். அதுலயுமே 2 இருக்கு மாதாஜி. ஒண்ணு வந்து மனசு அப்படியே சொல்லும் மேலோட்டமா, சரிங்களா? அதையே வந்துட்டு சிலவங்க வந்துட்டு உள்ள இருந்து கைடன்ஸ் வந்து பகவான்கிட்ட இருந்து வருது அப்படின்ட்டு வந்து நினைப்பாங்க. அது வந்துட்டு விம்சிக்கலா வரும், அந்த நாலேஜ் இல்லாம வருது, அது கிடையாது. ஆனா வந்து இந்த பகவானோட கைடன்ஸ்ன்றது நீங்க சொல்ற மாதிரி நம்மள எவ்வளவுக்கு எவ்வளவு பியூரிஃபை பண்ணிக்கிறோமோ அதுக்கு ஏற்ற நம்மளுக்கு அந்த கைடன்ஸை ஃபாலோ பண்றதுக்கு நம்மளுக்கு அந்த புரிதல் வரும். சரி மாதாஜி, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண, ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது வந்து சத்துவமா சுத்த சத்துவமா மாதாஜி? இது ஏது பிரபுஜி? இப்போ சுத்த சத்துவத்துக்கு போக முடியுமா நம்மளால? அது அப்பதான் வந்து நம்ம வந்து அந்தர்யாமைய பார்க்க முடியுமா? என்னோட கொஸ்டின். சுத்த சத்துவத்துக்கு போனாதான் பார்க்க முடியும் இல்லைங்களா?
அந்தர்யாமியம். எஸ் பிரபுஜி, அதுவும் சொல்லலாம். சுத்த ஆ, சத்துவ என்ன பக்தி மீன்ஸ் சத்வா இருந்தா பக்தி உனக்கு கிடைச்சிடுறது. எப்போ when we will attain சுத்த பக்தி மத்தலப் சுத்த சத்வத்துல போனாக்க we can realize அந்தர்யாமி அப்படின்னு என்னோட இது சொல்றேன் மாதாஜி. கண்டிப்பா பிரபுஜி, அதுதான் அந்த சுத்த சத்துவம்ன்றது நம்மள பியூரிஃபை பண்ணி வர ஒரு பொசிஷன் தானே, அந்த ஒரு பியூர் பக்தி. பக்தி. இப்ப இப்ப சுத்த 3 குணங்கள், சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இருக்கு. சுத்த சத்துவகுணம் என்ன அப்படின்னா இந்த 3 குணங்களுமே இல்லாம இருக்கிற ஒரு நிலை. That is extraordinary. அது என்னன்னா பக்தி சேவையில நம்ம ஈடுபடும் போது மட்டும்தான் அந்த சுத்த சத்துவகுணத்துல இருப்போம் அப்படின்றது. இப்ப வந்து சாண்டிங் பண்றோம் சரிங்களா, அப்ப அது என்ன அப்படின்னா அது வந்து சுத்த சத்வகுணத்துல நம்ம வந்துட்டு பகவானுக்காக டெடிகேட்டடா அப்சார்ப்டா நல்ல அட்டன்டிவா நம்ம சாண்டிங் பண்றோம் அப்படின்னா அது வந்து சுத்த சத்துவகுண நிலை அது. சரிங்களா, இப்ப வந்து நம்ம அதே வந்துட்டு ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யறோம் அப்படின்லாம் வந்துச்சு, இல்ல பலனை எதிர்பார்த்து ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னா நல்ல செயலா ஒரு தானம் பண்றேன் இப்ப நான் அப்படின்னா அதே வந்து ஒரு சந்தோஷத்துக்காக நான் பண்றேன், என்னோட சந்தோஷத்துக்காக பண்றேன், என்னோட நன்மைக்காக பண்றேன் அப்படின்னா அது வந்து சாத்வீக குணமா நம்ம பாக்குறோம். அதே சுயநலமா பண்ணும்போது அது வந்து ராஜச குணம், அதே அதர்மம் பண்ணும்போது தமோ குணம்னு பாக்குறோம். அப்ப அந்த சுத்த சத்துவ குணம்ன்றதே என்ன அப்படின்னா இந்த 3 குணமுமே இல்லாம பகவானுக்காக செய்யற செயல். அப்ப நம்ம ரொம்ப பியூரா இருப்போம் அந்த நிலையில. அந்த நிலையில இருக்கும்போது நம்மளால அந்தர்யாமி உணர முடியும் அப்படின்றதுதான். இது பார்த்தசாரதி பிரபுஜி நீங்க சொன்னது அதேதான் நான் வந்து என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லியிருக்கேன். இதுவும் கரெக்டான தேங்க்யூ மதர். தேங்க்யூ மதர். அவர்களுக்கு தான் கைட் பண்ணணும் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. Thank you, Mataji. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ். இதுதான் என்னோட மாதாஜி. ஆனாலும் மாதாஜி உங்களுக்கு இதுல எதுவும் நிறைய இன்னும் கிளாரிட்டி கிடைக்கணும்னா கண்டிப்பா சீனியர் டிவோட்டிஸ்ட்